இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கை குழந்தைங்களுக்கு சளி இருமல் பிடிச்சா அதுக்கு என்ன மாதிரி மருந்து நம்ம வீட்டில் செஞ்சு தரலான்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா வெத்தலை, ஓமவல்லி இலை, துளசி இலை ஒரு 5-6, ஓமவல்லி இலை 2, இது 3ஐயும் நான் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இதை பச்சை முறிவு போகிறதுக்கு இதை தோசைக்கல்லில் மெதுவாக வாட்டி எடுக்கணும். 1 நிமிஷம் வாட்டி எடுத்தால் போதும். நான் முன்னாடியே தோசைக்கல்லை சூடுபடுத்தி வச்சுருக்கனால இந்த மாதிரி 1 நிமிஷம் அந்த துளசி இலை நடுவில் போட்டு இதோட பச்சை வெங்காயத்தை வாட்டி எடுத்துங்க. இப்போ நான் அந்த 3 இலைகளையும் நல்லா சூடுபடுத்தியாச்சு. இப்போ அடுத்து நம்ம பண்ண போகிறது இதை நல்லா அரைச்சி சாறு எடுக்க வேண்டியதான். இப்போ நான் நல்லா தட்டினதை சாறு எடுக்கலாம். இந்த சாறு பிரியறதுக்கு ஒரு வடிகட்டி வச்சுக்கோங்க. நல்லா அமுக்குனிங்கன்னா எல்லா சாரும் வந்துடும். இப்போ எடுத்த சாறை இந்த ஒரு சொட்டு தேன் எடுத்து வச்சுருக்கோம். அதில் கலந்து ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இதை உங்களோட கை குழந்தைங்களுக்கு சளி இருமல் பிடிச்சிருந்தா அவங்க டெய்லி தூங்குகிற டைம் தெரியும்ல, அந்த தூங்குகிற டைமுக்கு முன்னாடி இதை கொடுத்துட்டிங்கன்னா இது நல்லா தூங்குவாங்க. இது அவங்க சளி வெளியேற்றுறது அவங்க மோஷன் போகிறப்போ வெளியேறிடும் சளி. இந்த சக்கையை நீங்கள் தூக்கி போட தேவையில்லை. இதை பெரியவங்க கூட அப்படியே எடுத்து வாயில் சாப்பிட்டுக்கலாம். இது நான் என்னோடய குழந்தைக்கு கொடுத்துருக்கேன். அது ரொம்ப உதவியாக இருந்துச்சு. மருந்து எதுவுமே தேவையில்லாமல் இயற்கையான முறையில் சளியை வெளியேற்றினதுனால இது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ்.